ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம போயிட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு பெருந்துறையில் இருக்கிற கைங்ஸ் ரெஸ்டாரண்ட் தான் போயிருக்கோம். ஸோ இந்த ஹோட்டலில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலோட ஆம்பியன்ஸ் தான் ரொம்ப ஒரு ஃபேமஸ். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக பயங்கரமாக லைட் எஃபெக்ட்ஸ்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கைஸ் இங்கே ஃபங்க்ஷன் பார்ட்டிஸ்லாம் பண்ணுற மாதிரி ரொம்ப பெரிய இடம் இருக்குது. ஸோ அங்கே நம்ம மேரேஜ் ரிசப்ஷன், பேபி ஷவர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டி அது இதுன்னு சொல்லி எல்லாமே இந்த ஹோட்டலில் நம்ம வச்சுக்கலாம். கிட்ஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ என்னென்ன ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிக்கன் 777, சிக்கன் ஹைதராபாதி மசாலா, நானு, தந்தூரி பரோட்டா, நெக்ஸ்ட் சிக்கன் பிரியாணி அண்ட் அதுக்கடுத்தது தந்தூரி ஆஃப் சொல்லியிருக்கோம். ஸோ இதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா குழம்பும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்பவுமே சூப்பர், ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு கைஸ். செம்ம ஸ்பைசி, நினச்ச மாதிரி ஸ்பைஸியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கைங்ஸ் ரெஸ்டாரண்ட் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே நல்லா இருக்குது. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். மறக்காமல் டிடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே கைஸ், பாய் பாய்.